கட்டுப்படாத மனம் வந்து எதிரியாக செயல்படும். அது காமம், கோபம், மயக்கம் இவைகளின் கட்டளையை பின்பற்றும். இந்த மனதை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் வந்து ஆன்மீகத்தில் மூத்தவர்கள் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். அதாவது அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அவர்கள் எழுதிய அந்த புத்தகங்கள், அதை நாம படித்து அதன் பிரகாரம் நாம நடக்க வேண்டும். 6.7 பார்த்தீங்கன்னா, மனதை வென்றவர்கள் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அதாவது சமாதி நிலையில இருக்கிறவனுக்கு அது அப்படி அந்த சமாதி நிலையில இருக்கிறவனுக்கு இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், மானம், அவமானம் எல்லாமே அவன் சமமான நிலையிலே காண்கிறான். எல்லாமே இந்த பிளஸ் மைனஸ் பார்த்தீங்கன்னா ஈக்குவலா இருந்தாதான் எல்லாத்தையும் சரிப்படுத்த முடியும். எல்லா ஆத்மாக்களும் முழுமுதற் கடவுளின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய மனதில் வாழும் பரமாத்மா நம்மை வழி நடத்துகிறார். நம்முடைய செயல்கள் எல்லாமே அகர்மா நிலையில் இருக்க வேண்டும். முழுமுதற் கடவுளை நினைத்து கொண்டே காரியங்களை செயலாற்ற வேண்டும். பக்குவமடைந்த மனம் சூழ்நிலை மாறினாலும் மாற்றம் அடையாது. 6.8ல ஞானம், அதாவது மெய் ஞானம், விஞ்ஞானம், அனுபவ ஞானம் இவற்றால் திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வு பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையவன் கூழாங்கற்கள், கற்கள், தங்கம் இவற்றை எல்லாமே அவன் சமமாக காண்கின்றான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 6.9ல சமாதி நிலையில் உள்ளவர்கள் அறிகுறிகள். நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டா சொன்னீங்க. 5.18ல பக்குவமான பண்டிதர்கள் எப்படி இருப்பாங்க நம்ம ரிவிஷன் பார்த்தோம் பிரபுஜி. அடுத்தது 6.10ல இருந்து 6.36 வரை அஷ்டாங்க யோகத்தின டீட்டெயில். 6.10ல எப்போதும் உடல், மனம் மற்றும் ஆத்மாவை பரமனிடம் தொடர்பில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு தொடர்பில் ஈடுபடுத்தும் தான் உண்மையான டிவோட்டி அல்லது யோகி. ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. அவர்கள் எப்பொழுதும் பரமாத்மாவை நினைத்து கொண்டே இருப்பார். அடுத்தது நமது கொள்கை என்னன்னா, எப்பொழுதும் உடல், மன, ஆத்மா ஒன்றாக இருக்க வேண்டும். அடுத்தது யோகத்தை பயில்வதற்கு, அஷ்டாங்க யோகத்தை பயில்வதற்கு எப்படின்னா, தனிமையான இடமாக இருக்க வேண்டும். நிலத்தின் மேல் தர்ப்ப புல்லை பரப்ப வேண்டும். அதன் மேல் மான்தோல் அல்லது மென்மையான துணியை வைத்து, ஆசனம் எப்படி மிக உயரமாகவோ அல்லது தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். அந்த ஆசனத்தின் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அப்புறம் கபிலாச்சாரியார் பத்தி சொன்னீங்க பிரபுஜி. அப்புறம் கேள்வி, கொஸ்டின் ஆன்சர் அதோட முடிச்சிட்டோம் பிரபுஜி. வெரி குட், வெரி குட். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து அடுத்த செஷன் வரும்போது இல்லை ஒரு பாயிண்ட் இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல இன்னைக்கு என்னெல்லாம் எடுக்கிறோம்னு பார்த்து நோட் பண்ணிட்டு அடுத்த கிளாஸ் வரும்போது அது ஒன்று சம்மரைஸ் பண்ணும்போது 2 பாயிண்ட்ஸ் எடுத்து சொன்னால் நல்லா இருக்கும். ஓகே, அப்போதான் வந்து இப்போ நான் சொல்றது வந்து உங்களுக்கு எவ்வளோ அசிமுலேட் ஆகுது என்னன்னு உங்களுக்கு புரியும். வெரி குட், தேங்க்யூ பிரபு. வெரி குட். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம 13th and 14th ஸ்லோகத்துல இருந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ அதை ஷேர் பண்றேன். ஓகே, யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. 13-14 வாசிச்சுங்க பிரபுஜி. ஆம். சமங்காய சிரோக்ரீவன் தாரயன் நச்சலம் ஸ்திரக சம்பிரேக்ஷ்ய நாசிகாக்ரம்
ஸ்வன் ஸ்வந்திஷானவலோகயன் பிரசாந்தாத்மா விகதபீர் பிரம்மச்சாரி விரதே ஸ்திதः மனசையம்யமச்சித்தோ யுக்த ஆசீத மத்பரக. தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்தமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறு கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபு, தேங்க்யூ. ஸோ இந்த 13 and 14 இந்த 2 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவர் இந்த யோக நிலையில் இருக்கும்பொழுது எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நமக்கு டிஸ்கிரைப் பண்றாங்க. தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேராக வைத்து அமர்ந்து, எல்லாம் ஸ்ட்ரைட்டா ஒரே பொசிஷன்ல உடல், கழுத்து மற்றும் தலை. இது பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அந்த முனிவர் அப்படி உட்கார்ந்துட்டு இருப்பாரு, எல்லாம் ஸ்ட்ரைட்டா வைத்து மற்றும் தலை நேராக வைத்து அமர்ந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோகத்துல இருக்கணும்னு சொல்லும்போது என்ன பண்ணுவாங்க, கண்ணை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டு அவங்க நீங்க லைட்டை பத்தி இது பண்ணுங்க, சிலவங்க சொல்லுவாங்க லைட்டை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க எதுவுமே ஃபோக்கஸ் பண்ண வேணாம்னுவாங்க. எல்லாம் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. எல்லாம் கண்ணை மூடிட்டு இது மாதிரி யோக பயிற்சி செய்ய சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்றது சரியான இது கிடையாது. யோக முறையில் கரெக்டான இது அப்படின்னா நம்ம உட்கார்ந்து இது பண்ணும்போது இந்த நம்மளுடைய நாசி நுனி, மூக்கோட நுனி இல்லையா, அதை பார்க்கணும். கண்ணை அப்படி ஹாஃப் க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கண்ணை அப்படியே கொஞ்சம் இது பண்ணி நாக்கு மூக்கோடைய நுனியை நம்ம அப்படியே பார்த்து ஃபோக்கஸ் பண்ணணும். எதனால அப்படின்னா கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடி அப்படியே இருக்கிற தூக்கத்தில் அழைத்து கொண்டு போடும், ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் நினச்சி இப்போ கண்ணை மூடிக்கிட்டே ரொம்ப நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த மெடிடேஷன்ல சிலவங்க அப்படியே மறந்து அவங்க அந்த ரெஸ்ட் இருக்கிற நிலைக்கு போயிடுவாங்க, தூங்கிடுவாங்க அவங்க. ஸோ அந்த இது நிலை வரக்கூடாது. இது எத்தனை பேர் பாண்டிச்சேரியில இந்த மாத்ரி மந்திர் பார்த்துருக்கீங்க? யாராச்சும் போயிருக்கீங்களா? மாத்ரி மந்திர்னு இந்த ஆரோவில்ல ஒரு பெரிய குளோப் இருக்கு. அது ஒரு மெடிடேஷன் சென்டர். எத்தனை பேர் போயிருக்கீங்க அங்க? யாராச்சும் போயிருக்கீங்களா? சங்கரன் பிரபுஜி போயிருக்கீங்களா? இல்லைங்க பிரபுஜி, நான்லாம் போகலைங்க பிரபுஜி. லீலாவதி மாதாஜி, கோகிலா மாதாஜி, கேள்விப்பட்டிருக்கேன். பத்மா மாதாஜி, நீங்க யாராச்சும் யாருமே போயிருக்கீங்களா? பார்க்கலைங்க மாதாஜி. ஓ நாங்க அப்படியா? பார்க்கலைங்க மாதாஜி. யாருமே பார்க்கல. அது பியூட்டிஃபுல் பிளேஸ். அது இந்த ஆரோவில்னு சொன்னா இயற்கையிலே அவங்க அங்க எல்லாம் இயற்கை தான், இந்த நேச்சுரல் லிவிங் தான் எல்லாரும் அங்க இருக்காங்க. பிரபுஜி கேள்வி பாண்டிச்சேரியில ஆரோவில் அப்படின்னு இருக்கு. அங்க அரபிந்த ஆசிரமம் இருக்கு. அந்த ஆரோவில் எப்படின்னா அங்க ஒரு வெளிநாட்டுல எனக்கு எவ்வளவு கண்ட்ரிஸ்ன்னு தெரியல, அந்த டெஃபினட்டா 50-60 கண்ட்ரிஸ் இருக்கிற ஆளுங்க எல்லாம் ஒன்னா வாடுறாங்க. ஒரு இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி, குளோபல் வில்லேஜ் சொல்லுவாங்க பிரபுஜி. குளோபல் வில்லேஜ். அங்க பாத்தீங்கன்னா எல்லாம் நேச்சர். அங்க எதுவுமே இது கிடையாது, எல்லாம் நேச்சர்ல தான் எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அவங்க வெளியே பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் ரிட்டையர் இல்லை, பார்த்தீங்கன்னா வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 25ல இருந்து ஒரு 40 வயசு 50 வயசுக்குள்ள அந்த மாதிரி ஆளுங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய பெரிய வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க அவங்க இங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. நேச்சரோட வாழணும் எங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ அங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆடிட்டோரியம் இதெல்லாம் இருக்கு. மெடிடேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கோலம், பெரிய கோலம். அது என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம ஸ்பேஸ்ல இருந்து பார்த்தாலும் அந்த கோலம் தெரியும், அந்த அளவுக்கு அது பெரிய கோலம். அது மேல இந்த ஸ்கேல்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த கோலத்துல பாத்தீங்கன்னா அந்த அப்படியே நம்ம உள்ள ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் வழியா அப்படியே உள்ள போய் அங்க ஒரு மெடிடேஷன் சென்டர் இருக்கு நடுவில். அதுல எப்படின்னா ஒரு சின்ன ஒரு பெடஸ்டல்னா ஒரு
என்ன சொல்றது, ஒரு ஸ்த- சின்ன பில்லர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது மேல வந்து ஒரு கிறிஸ்டல் பால் போட்டுருப்பாங்க, கிறிஸ்டல் பால். ஸோ அந்த கிறிஸ்டல் பால்ல வந்து எப்படின்னா கிளாஸ்ல செஞ்ச ஒரு மாதிரி பால் மாதிரி இது இருக்கும், ஒரு கோலம், சின்ன கோலம் அது அங்க அது வச்சிருப்பாங்க. அது மேல அந்த மேலிருந்து அந்த கோலத்து மேல கரெக்டா வந்து சன்லைட் வந்து அடிக்கும். அந்த சன்லைட் அங்க வந்து அது மேல வந்து அடிக்கும்போது ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ஜேட், இது கிரீன் இல்லையா, லைட் கிரீன் ஒளி அப்படியே இந்த ரூம் ஃபுல்லா பரவி இருக்கும். அது கீழே அவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா வெள்ளை கலர் மேட் போட்டுருப்போம், எல்லாத்தையும் வெள்ளை கலர் அப்படியே பியூர் ஒயிட். அங்க போய் உட்கார்ந்தாவே வந்து நமக்கு ஒரு ரொம்ப ஒரு நல்ல ஒரு சாந்தமா தோணும். அப்ப அங்க வந்து போனாவே எல்லாரும் ஒரு என்ன சொல் மெடிடேஷனுக்காக அங்க போவாங்க. அந்த மெடிடேஷனுக்கு அங்க போய் நின்று அவங்க ஒரு 15 மினிட் நம்மளை வந்து மெடிடேட் பண்றதுக்கு அவங்க அனுவாதம் கொடுப்பாங்க. they'll give us permission. அந்த இடத்துல வந்து ஒரு சைலண்ட் பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கும். யாரும் வந்து எதுவும் பேசவோ வேற எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படியே அப்படியே எல்லாரும் ரொம்ப காமா இருப்பாங்க. பாத்தீங்கன்னா என்ன பண்ண, மெடிடேட் பண்ண எல்லாரும் கண்ணு மூடிட்டு மெடிடேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் கண்ணு மூடிட்டு மெடிடேட் பண்ணும்போது பணத்து சிலவங்க வந்து அப்படியே கொரட்டை விட்டுருவாங்க, அங்க தூங்கிடுவாங்க அப்படியே. ஏன்னா அந்த இடம் வந்து அவ்வளவு ரொம்ப இதா இருக்கும், ரம்மியமா இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா. இது பாத்தீங்களா, இதுதான் இந்த கோல்டன் குளோப் இப்படி இருக்கும். அது மேல இந்த கோல்டு பிளேட்டட் ஷீல்ட்ஸ் இருக்கு இங்க, பாத்தீங்களா. இங்க ஒரு ஆடிட்டோரியம் இதெல்லாம் இருக்கு, ஒரு பெரிய பேனியன் ட்ரீ இதெல்லாம் இருக்கு. சரி, இதுதான் வந்து அந்த மாத்ரி மந்திர் அப்படின்னு, மாத்ரி மந்திர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இந்த இடம். இதுல வந்து ஒரு இன்டீரியர் படம் இருக்கான்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. போட்டோ எடுக்க விட மாட்டாங்க, பாத்து அது இருந்தா அது காமிக்கிறேன் உங்களுக்கு. காமிக்கிறேன். லக்கிலி இந்த மாதிரி இருக்கும். இது சொன்னேன் இல்லையா, ஃபுல்லா கீழே எல்லாம் ஒயிட். இது யாரோ வந்து அன்ஆத்தரைஸ்ட் எடுத்திருக்காங்க போல. கீழே வந்து ஃபுல்லு ஒயிட். அந்த மேல இருந்து இந்த கோலத்து மேல இருந்து சூரிய ஒளி இந்த கிளாஸ் கிறிஸ்டல் மேல விழுந்த உடனே பாத்தீங்களா, அதனால வர அந்த க்ளோ அப்படியே பரவி இருக்கும். அது ரொம்ப ஐஸ்வர்யமா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப ஃபேண்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். அது அங்க போய் அதை அனுபவிச்சா தான் நமக்கு தெரியும். அப்புறம் அதுக்கு கீழே இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த கீழே வந்து பாண்டு மாதிரி இதெல்லாம் நீங்க அங்க சான்ஸ் கிடைச்சா எல்லாரும் ஒரு வாட்டி அடிச்சு போய் பார்க்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாத்திரை வந்து இப்படி இன்னும் க்ளோஸ் அப். ஓகே, நான் ஏன் இதை சொன்னேன்னா, ஒண்ணு அந்த அமைதியான நிலை இந்த இடம், அது மட்டும் இல்லாம அந்த கண்ணை மூடிட்டு நம்ம வந்து மெடிடேட் பண்ணோம்னா அப்படி தூங்கி போடுவாங்க. அங்க போனதான் கிளியர் சொன்னேன் இல்லை, கிளியரா தெரியல, கொரட்டை விடுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கும். காரணம் என்னன்னா, நம்ம மனது கண்ணை மூடினால் ஆட்டோமேட்டிக்கா நம்மள தூக்கத்தில் சென்றாக்கிடும். அதனாலதான் வந்து நம்ம அந்த இது பண்ணும்போது நம்ம மெடிடேட் பண்ணும்போது நாசி இந்த நுனி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இது ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நமக்கு அறிவுரை சொல்றாரு கிருஷ்ணன். ஓகே, நாசி நுனியை ஸ்திரமாக நோக்கி இருக்க வேண்டும். இவ்வாறாக எந்த மாதிரி நிலை, கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு, மனசு எந்த இதுன்னு சாந்தமா இருக்கணும், சஞ்சலப்படாம. சஞ்சலப்படாம அப்படின்னு என்ன அர்த்தம், தட் இஸ் மனசு வந்து அங்கங்க அலைய விடாம, தட் இஸ் கிருஷ்ணர் மேல ஃபோக்கஸ் பண்ணணும். அடக்கப்பட்ட மனதோடு கம்புலா, நம்ம வந்து வேற எந்த இதுவும் இல்லாம டென்ஷன் எதுவும் வரவழைக்காம நம்ம அங்க போய் இதில் உட்கார்ந்தோம்னா ஆழ்நிலையில அப்படி உட்காரணும். கண் வந்து மூக்கு நீரில நம்ம வந்து அந்த பார்வையை செலுத்தி கொண்டு திருமணத்தோடு அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற நிலையில கிளர்ச்சி எதுவும் இல்லாமல் அடக்கமான மனதோடு இருக்கும்போது பயமின்றி நம்ம வந்து இது எங்க, இதோட சீன் எங்க சொல்ல மறந்து, நம்ம எல்லாம் எங்க இருக்கோம் இப்போ, இந்த காட்டுக்குள்ள இல்லையா, இந்த இதுக்குள்ள இருக்கோம் நம்ம. இந்த பேக்ரவுண்ட் இருக்கு இல்லையா, பாரு, நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம் வச்சுக்கோங்க. இந்த முனிவர் கிட்ட இருக்கோம், நம்ம எல்லாரும் வந்து தியானம் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிற நிலையை எல்லாரும் மனசுல வர வச்சுக்கோங்க. ஸோ அந்த காற்றுல என்ன சவுண்ட் இருக்கும், பேர்ட்ஸோட சவுண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஸோ
எப்படி இந்த மாதிரி காலை வச்சு நம்ம இந்த என்ன சொல்றது இந்த இந்த தர்ப புல் இது பண்ணி அது மேல நம்ம வந்து அந்த இதை போட்டு அந்த புள்ளித்தோல் போட்டு அப்புறம் தேவைப்பட்டால் அதுக்கு மேல வேணா ஒரு சின்ன துணியும் வச்சு நம்ம அந்த நிலையில உட்காந்துட்டு இருப்போம் நம்ம எல்லாரும் அந்த மான் தோல் போடணுமா அது பிரபுஜி? மான் தோல் போட்டுட்டு அது மேலதான் அது மேல வந்து துணி வச்சு நம்ம அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு நம்ம சொல்றதெல்லாம் வந்து நமக்கு அதை உட்கொள்ள முடியும். நம்ம எங்க இருக்கோம்? எல்லாரும் இந்த காட்டுல இருக்கோம். இந்த காட்டுல என்ன சைலன்ஸ். சைலன்ஸ்ல இருந்து என்ன பேர்ட்ஸோட இந்த செப்பிங் அதுல தான் இருக்கும் சார், வேற எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த நிலை நான் சொன்னேன்? காந்தமா இருக்கணும், கிளர்ச்சி இல்லாம இருக்கணும், அதே மாதிரி பயமும் இல்லாமல் இருக்க வேண்டும் இல்லையா? ஏன்னா அங்க வந்து நம்ம யாரை பார்க்கிறோம்? நம்ம எதுக்கு போயிருக்கோம்? நம்ம வந்து தியானம் பண்ண போயிருக்கோம் இல்லையா? சன்னியாசி நம்ம அந்த மாதிரி நிலையில எதுக்காக போயிருக்கோம்? தியானம் பண்றது. அப்படி இருக்கும் மனது எப்படி இருக்கணும்? அடக்கமாக இருக்கும். அதே மாதிரி பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன். இது ரொம்ப முக்கியம். பிகாஸ் நம்ம ஒரு யோகியானவன் பிரம்மச்சாரியனா இருக்க வேண்டும். பிரம்மச்சாரியன் அப்படின்னா எந்த வித காமமோ எந்த குரோதமோ எதுவுமே இல்லாத நிலையில இருக்கணும். காம இச்சை இருக்கக்கூடாது, பெண்ணாசை அந்த மாதிரி எதுவுமே மனதுல வரவே கூடாது. அந்த மாதிரி வந்துட்டா என்னாச்சு? மனது கிளர்ச்சி அடையும், அடக்கமா இருக்காது. அப்புறம் வந்து யோக நிலை வந்து சரி வர இருக்காது. அது புரிஞ்சுக்க. பிரம்மச்சரிய விரதத்துடன் எப்படி யாரை நினைக்கணும்? எப்படி இருக்கணும்? என்ன நிலையில இருக்கணும்? இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து. ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? இதயத்தினுள் இருக்கும் பரமாத்மா இல்லையா, விஷ்ணு பரமாத்மாவை வந்து தியானம் செய்யணும். நான் சொன்னேன் இல்லையா, பரமாத்மா சைஸ் எவ்வளோ? நான் இன்னைக்கு சொன்னேன் இல்லையா, இதயத்தின் உள்ள பரமாத்மாவின் சைஸ் நம்ம எவ்வளவு நம்ம வச்சுக்கணும்? நம்மளுடைய கட்டை விரல். ஓகே, நம்ம இதயத்தில் இருக்க பரமாத்மா வந்து கட்டை விரல் அந்த சைஸ்ல இருப்பார். ஸோ அந்த இதயத்தில் இருக்க பரமாத்மாவை நாம் தியானம் செய்து இருக்க வேண்டும். அப்போ நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, கழுத்து உடல் எல்லாம் ஸ்ட்ரைட்டா வச்சு, தலையில நேர வச்சு, நாசி நுனியை பார்த்து கொண்டு, கிளர்ச்சியற்ற சாந்தம் அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள பரமாத்மாவை நாம் வந்து தியானம் செய்ய வேண்டும். அப்படி என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக இருக்க வேண்டும். எப்படி? மனதில் என்ன வந்து வேற எந்த இதுவும் கிடையாது, குறிக்கோளும் கிடையாது. கிருஷ்ணா உன்னை வந்து அடையணும், உன்னுடைய திருநாடான வைகுண்டம் இல்லை கோலோகம் வந்து அடைய வேண்டும் அப்படின்ட்டு மனதில் நினைத்துக் கொண்டு நாம் இருக்க வேண்டும். இதுதான் வந்து நம்மள இருக்க வேண்டிய நிலை. ஓகே, ஸோ நம்ம எல்லாம் அந்த இது காட்டுல வந்து இந்த தியானம் செய்யறதுக்கு ரெடியா இருக்கணும்னு நினைச்சு பாருங்க. மனது எப்படி இருக்கணும், உடல் எப்படி இருக்கணும், இல்லை நம்ம குறிக்கோள் என்ன இருக்கணும், இதெல்லாம் வந்து கிளியரா விளக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் 6.13 and 14. அமரும் நிலை வந்து ஸ்திரமாக அமர்ந்து ஸ்திரம், அதான் இருந்து 10 மினிட்டுக்கு அப்புறம் வந்து அங்க நடந்து போறது இங்க நடந்து போறது அதெல்லாம் கிடையாது. ஸ்திரமாக அங்க இருக்கு இல்லையா? நாசி நுனியை நோக்க வேண்டும். மனம் எப்படி இருக்கணும்? கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட நிலையில இருக்கணும். பயம் என்று இருக்கணும். பிரம்மச்சாரி செயலால் வாக்கால். ஸோ அது ரொம்ப முக்கியம். வாக்கால்னு சொல்ல மறந்துட்டேன். செயலால் மட்டும் இல்லை, வாக்கால், மனதால் மட்டும் இல்லை, வாக்கால் கூட வந்து நம்ம பிரம்மச்சாரி. எப்படி மற்றவர்களை நம்ம வந்து என்ன சொல்றது, ஸ்பீச் வழியா கூட மற்றவர்களை நம்ம நோக்கடிக்க கூடாது. அதே மாதிரி என்ன, நம்ம வந்து ஸ்பீச்சை வந்து கட்டுப்படுத்தணும். இந்த டிசையர்னால நமக்கு இந்த ஆசை வரக்கூடிய எந்த வார்த்தையும் பேசக்கூடாது அப்படின்னு. ஸோ நம்ம இந்த மெடிடேஷன்ல இருக்கும்போது நம்ம என்ன செயல் இருக்கும்? மெடிடேஷன் தான், வேற எதுவும் நம்ம செய்ய மாட்டோம். ஸோ மனதால் தியானம். யாரை வந்து தியானம் செய்யணும்? 4 கரங்கள் கொண்ட அழகான பரம. எப்படிப்பட்டவர் பரம? அழகாக இருப்பார் இல்லையா? அதுதான் வந்து மச்சித்தோ அப்படின்னா அழகான பரமாத்மாவை பக்தியுடன் என்னில் ஆழ்ந்து தியானம் செய்யுங்கள் அப்படின்றாரு. அதாவது கிருஷ்ணர் தியானம் செய்யணும் பரமாத்மாவில். அதுதான் மத் பர அப்படின்னு சொல்றாங்க. ஆழ்ந்து பக்தியுடன் தியானம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு
ஸோ இதுல கிருஷ்ண உணர்வு முழுமையாக இல்லாதவன் வந்து கண்டிப்பாக பயமா இருக்க முடியாது. ஏன்னா நம்ம அங்க ஒரு காட்டுல இருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாம் காட்டுல இருக்கோம், ஒவ்வொருத்தரும் தனித்தனியா இருக்கோம் வச்சுக்கோங்க காட்டுல. அப்போ வந்து பயம் இல்லாமல் இருக்குன்னா எப்படி இருக்க முடியும்? கிருஷ்ணரை மேல் நம்பிக்கை வைத்து கிருஷ்ணரில் அடைக்கலம் கொண்டால் மட்டும்தான் நமக்கு வந்து பயம் இல்லாமல் இருக்க முடியும் இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம வந்து கிருஷ்ணனை நம்பிக்கையே இல்லாம நம்ம இது மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம துணிந்து பொசன்ட்டா வச்சுக்கோங்க, ஒண்ணும் நடக்காது. என்னன்னா நமக்கு பயம் இருக்கும் நம்ம மனசுல. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இல்லாதவனுக்கு கண்டிப்பாக பயம் இருக்கும். அதான் விகதபி அப்படின்னு சொல்றோம். So, கிருஷ்ணர் மேல வந்து யார் ஒருவன் முழு உணர்வுல இருக்காங்களோ, கிருஷ்ணர் மேல முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு பயம் என்பது இருக்காது. ஓகே, இது நமக்கு தெரியும். இப்போ நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு வர முடியாததுக்கு முன்னாடி நமக்கு நிறைய விஷயத்துல பயம் இருக்கும். ஓ, நாளைக்கு என்னெல்லாம் போதோ அப்படி இப்படி ரொம்ப மனசுல கஷ்டமா இருக்கும். இல்லை எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நான் வந்து எனக்கு என்ன ஆக போகுது, எனக்கு மரணம் நடக்கும் அப்படி இப்படின்ட்டு, மரணத்தை பத்தி பயந்துட்டு அப்படின்ட்டு. இப்போ நீங்க வந்து தைரியமா சொல்லலாம். இப்போ மரணத்தை பத்தி யாருக்கெல்லாம் பயம் இருக்கா? இதுல யாருக்காச்சும் பயம் இருக்கா? யாருக்காச்சும் நம்ம இங்க டிவோட்டிஸ் இல்லையா, நம்ம வந்து டிவோட்டிஸ் இருக்கோம். இன்னைக்கு மரணத்தை பத்தி யாருக்கு பயம் இருக்கு? இருக்கா? எனக்கு யாருக்கா பயம் இல்லை. இருக்கா? எனக்கெல்லாம் பயம் இல்லை பிரபுஜி. மரணத்தை பயம் பத்தி இருக்கு. பயப்படுறது இல்லை பிரபுஜி. எக்ஸலன்ட். பயம் ஏன்னா இருக்கிறவங்க அவர் யாரு? இருக்காரு கூட, அவர் பார்த்துப்பாரு. கரெக்ட். அவர் கூடவே இருக்காரு, அவருக்கு எல்லாம் தெரியும். யாருக்கெல்லாம் பயம் இருக்கு இதுல? பிராங்கா சொல்லுங்க. இது இப்ப எல்லாருக்கும் ஒரே நிலையில இருக்கணும்னு எல்லாம் கிடையாது. பயம் இருக்கிறவங்க யாராச்சும் இருக்கீங்களா அந்த குரூப்ல? மரணத்தை பத்தி யாருக்கெல்லாம் பயம் உண்டு? இருந்தா சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். அதுக்கு என்னன்னு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு, அதனாலதான் சொல்றேன். இப்ப யாருக்குமே பயம் இல்லை இல்லையா மரணத்தை பத்தி இந்த குரூப்ல? பிரபுஜி, So, பயம்னா ஆ, நமக்கு எனக்கு ஏதாவது ஆகிற இதுல பயம் கிடையாதுங்க பிரபுஜி. ஓகே. எனக்கு ஆச்சுன்னா குழந்தைங்கள நினைச்சு பயம் வரும். That's very, very frank disclosure. ஏன்னா பெரியவர் ம், வந்து 13 இயர்ஸ், சின்னவர் ஓகே. வந்து 9 இயர்ஸ். பட் சின்னவருக்கு எல்லாத்துக்குமே நான் என்னோட நீட்ஸ் வேணும் அப்படிங்கிற அந்த ம், ஒரு இதுல இருக்கிறதுனால ம். நான் இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். கன்சர்ன் இல்லையா? கன்சர்ன் இந்த மாதிரி நடந்து என்ன ஏன்னா ஆகும் அவரு அப்படின்ட்டு. ஸ்பெஷல் கிட்னு சொல்ல முடியாதுங்க பிரபுஜி. ஆ, ம், ஸ்பீச் டிலே, ஓகே, ஓகே. ஸ்பீச் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்கிறதுனால அவன் எல்லாத்துக்குமே அம்மா அப்பா 2 பேருமே வேணும் அப்படிங்கிற ஒரு இதனால கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கு. வெரி ஃப்ராங்க் டிஸ்க்ளோசர். இட்ஸ் குவைட் ஆப்வியஸ், குவைட் ஆப்வியஸ். கரெக்ட். ஸோ மாதாஜி வந்து வந்து எக்ஸ்பிரஸ் பண்றேன். எனக்கு சொந்தமா எந்த பயமும் கிடையாது. ஆனால் என்னை சார்ந்தவர், என்னை டிபெண்டா இருக்கிறவங்களுக்கு, பர்டிகுலர்லி என்னுடைய சில்ட்ரனுக்கு நான் தேவை. ஏன்னா நான் அதை பத்தி எனக்கு கொஞ்சம் பயம் இருக்கு அப்படின்னு மாதாஜி சொல்றேன். வெரி வெரி ஃப்ராங்க் டிஸ்க்ளோஸ். இல்ல எல்லார் மனதிலும் இந்த மாதிரி இருக்கும் சான்சஸ். ஸோ அதற்கு டிவோட்டிஸ் நீங்க என்ன சொல்றீங்க? அந்த மாதிரி மாதாஜி ஃபீல் பண்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க? ஹரே கிருஷ்ணா. அவங்க சொல்றது கரெக்ட் தான் பிரபுஜி. அது ஓகே, பிரபுஜி எப்படின்னா அவங்க சொல்றது கரெக்ட் தான் பிரபுஜி. ஓகே. இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பிள்ளைங்களை விட்டுட்டு வர்றதுனால இப்போ அவங்க நம்ம இல்லைன்னா இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, நம்ம இல்லாம அந்த பிள்ளைங்களை கவனிப்பாறதுக்கு யார் இருக்காங்கன்னு அந்த இயற்கை தாயின் உள்ளமும் இயற்கையான உள்ளம் அது வர்றதுதான். கரெக்ட். ஸோ அதற்கு என்ன மனநிலை, எப்படிப்பட்ட மனநிலையில் அமர்க்க வேண்டும்? அதனால நாம அதை கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்திக்கணும், அவங்களுக்கு எடுத்து சொல்லி பக்குவப்படுத்திக்கணும். அப்படின்னா அப்படின்னு அதாவது நம்ம வந்து மரணம் வர்றது எப்பவும் கடவுள் எந்த நேரத்துல வரும்னு தெரியாது நமக்கு. ஆனா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒன்னொன்னா எடுத்து எடுத்து சொல்லணும். அவங்களுக்கு இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும், இப்படி கடவுள் கான்சியஸ், கடவுளை பத்தி சொல்லி எல்லார பத்தியும் சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு முறையில் அவங்களுக்கு உறுதிப்படி தெளிவுபடுத்தணும். அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஒரு தாயாகப்பட்டவள் வந்து எப்பயுமே அது சொல்லி கொடுக்கணும். அது அவங்களுக்கு வந்து ஓகே, நம்ம தெரியப்படுத்தக்கூடாது. நமக்கு மனசுல இருந்தாலும்
அதை அவங்களுக்கு எப்படி எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும்னு அது விகிதாச்சாரப்படி அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும். ஆனா அவங்க கிட்ட வந்து சொல்லக்கூடாது, நாம இருப்பேன், நான் போயிடுவேன், அந்த மாதிரி சொல்லக்கூடாது. வெரி வெரி அவங்களுக்கு வந்து நம்பிக்கை அளிக்கும், நம்பிக்கை விட்டு. இது ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். இது எப்படி நம்ம மாதாஜி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து இந்த பூமியில பிறந்துட்டோம். பூமியில பிறந்துட்டா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நமக்கு இந்த இந்த உடலை விட்டு போக வேண்டியது, நம்ம இன்னொரு உடலுக்கு போக வேண்டியிருக்கு. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆத்மாக்கு இது கிடையாது, அழிவு கிடையாது. அதனாலதான் நமக்கு யாருக்கும் மனசுல பயம் இல்லை. ஓகே, நம்ம இன்னொரு உடல் எடுக்க போறோம், நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்பவும் நம்மளுடைய இச்சைக்கு ஏற்பவும் நம்ம இன்னொரு உடலை எடுக்க போறோம். இப்ப நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறோம், நம்ம கிருஷ்ண மேல நமக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவர் தான் எல்லா செயல்களையும் நடத்துகின்றார். ஸோ அதனால அந்த தைரியம் நமக்கு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து நம்மளுக்கு அந்த பயம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய இந்த உடல் எடுத்ததுனால அந்த உடலை சார்ந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து நம்ம அதனால நமக்கு ஒரு கன்சர்ன் தோணுது அவங்களுக்கு. ஸோ அதை அந்த மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம கன்சர்னை வந்து வெளிப்படுத்துறது இல்லை. வெரி குட், அது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதே டைம்ல என்ன இம்பார்ட்டன்ட் இதுன்னா, தட் இஸ் அவர்களுக்கு சுயமாக இந்த உலகில் வாழறதுக்கு அந்த டிபெண்டன்சியை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம வந்து இருக்கும் பொழுது நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதனாலதான் வந்து இந்த சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு பசியை ஆற்ற வேண்டும் என்றால் அவனுக்கு வந்து ஃப்ரீயா சாப்பாடு வச்சு கொடுக்கறது சரி கிடையாது. என்னன்னா அவன் அந்த பசியை போக்குறதுக்குள்ள மார்க்கம் என்ன, அவனுக்கு வேலைக்கு ஏதாச்சும் ஒரு தொழில் இல்லை அவனுக்கு ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் ஸ்கில் கற்றுக் கொடுத்தோம்னா நாளைக்கு வந்து அவன் அந்த ஸ்கில் வச்சு பழச்சுக்குவான். இல்லை ஃப்ரீயா கொடுத்துட்டு என்ன ஆகும்னா அது வில் பி டிபெண்டன்ட் ஆன் யூ, இல்லையா? அதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அது இப்போதான் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அவங்க எல்லாம் ஃப்ரீயா கொடுத்து மக்கள் எல்லாரையும் வந்து ரொம்ப இது பண்ணிருக்காங்க. அது நல்ல வழி கிடையாது. மக்களுக்கு வந்து அவர்களுக்கு வேலை செய்து இல்லை அவர்கள் நிரந்தரமான வருமானம் செய்யறதுக்கு வேண்டி அவர்களுக்கு வந்து வழிவகுத்து கொடுக்கணும். அவர் அதுக்கு ஊக்குவிக்கிறத விட அதை விட்டுட்டு எல்லாருக்கும் ஃப்ரீன்னு கொடுத்துட்டு இருக்காங்க. தட் இஸ் வெரி வெரி ராங் கான்செப்ட். ஏன்னா இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, டீச் த பர்சன் டு ஃபிஷ். தட் இஸ் மீன் பிடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க, அப்போ மீன் பிடிச்சு இது பண்ணுவான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா போய் மீன் பிடிச்சு அதை வச்சு சாப்பிட அது சொல்லக்கூடாது. பிகாஸ் தட் இஸ் நாட் நம்மளுடைய பிலாசபி, அது கிடையாது. ஏன்னா மீட் ஈட்டிங் இஸ் நாட் அவைல். நம்ம இன்னொரு உயிரை கொன்றுதான் நம்ம வாழணும்னு கிடையாது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா இன்னும் அவனுக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுங்க. அந்த தொழிலை கற்றுக் கொடுக்கும் போது அவர்கள் வந்து இண்டிபெண்டா இருக்காங்க. டிபெண்டன்சி இன்னொருத்தர் மேல ஏற்படாது. ஒரு வெரி வெரி வேலிட் பாயிண்ட் மனசுல அதை வச்சிருக்கணும். அப்புறம் அவர்களுக்கும் வந்து குழந்தைகளையும் நம்ம வந்து மற்றவர்களையும் கிருஷ்ணா கான்சியஸ் ஆகும்போது அவர்கள் மனநிலையும் வந்து இதே மாதிரி ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த கிரகஸ்தர் அப்படின்ற அந்த நிலையை இந்த வர்ணாசிரமத்தில் இருக்கிறதுனால அவர்களை வந்து நம்ம குழந்தைகளை நம்ம பேணி பாதுகாக்க வேண்டும். அவர்கள் இண்டிபெண்டன்ட் ஆகிற வரை நம்ம தான் பாதுகாக்க வேண்டும். அதற்கு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதற்காக கவலை இந்த மனசுல இல்லாம நம்ம என்ன பண்ணணும்னா அவர்களுக்கு ஒரு மனதினை திடப்படுத்தி அவர்களுக்கு அந்த டிபெண்டன்சியை ரெடியூஸ் பண்றதுக்கு நம்ம வழிகாட்ட வேண்டும். கவலைப்பட்டுட்டோம்னா நம்ம என்ன ரொம்ப கன்சர்ன்லயே இருந்துட்டு இருக்கோம். நம்ம அப்பனா நம்ம எல்லாம் நான் பண்றேன் என்னாலதான் நடக்குது அப்படின்னு வந்து அதை விட்டுட்டு நம்ம எல்லாம் கிருஷ்ணர் பக்தியில இருக்கும். நம்ம கிருஷ்ணர் நமக்கு நல்லாவே தெரியும். கிருஷ்ணர் எல்லாருக்கும் ஒருத்தருக்கு வந்து ஒரு நிலையில இருந்தாங்கன்னா அது கிருஷ்ணருடைய கிருபைனால அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு அந்த நிலையில் வந்து அவர்களுக்கு நன்றாக வாழறதுக்கு நம்ம வழிவகுக்கணும். அது கன்சர்ன் நம்ம பண்ணக்கூடாது. அதை விட்டு அதை போற்றி அதற்கு நம்ம அவர்களுக்கு இண்டிபெண்டா இருக்கிறதுக்கு அவர்கள் உள்ள செக்யூரிட்டி என்ன பண்ணுமோ அது வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரி. ஆனா கன்சர்னோ பயமோ பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது ரொம்ப முக்கியம். பயப்பட்டுட்டோம் வச்சுக்கோங்க, பயத்துல இருக்கும்போது நம்ம எதுவுமே சரியா செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு நான் இல்லைன்னா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன அப்படின்றத விட ஓகே நாளைக்கு இந்த மாதிரி ஆகும். அது டெஃபினட். யாரா நம்ம வந்து ஒரு மனிதன் பிறந்தால் நம்மளுடைய எக்ஸ்பைரி டேட் நம்ம சொல்ல முடியாது, இல்லையா? நடந்தால் அவர்கள் எப்படி வந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும் அதற்கு வேண்டி நம்ம மனசுல பிளான் பண்ணிடணும். அவ்வளவுதான். பிளான் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த வழிவகுத்து கொடுக்கணும்.
அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. மாதாஜி சொன்ன வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த மாதிரி நான் வந்து எனக்கு அப்புறம் இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லவே கூடாது, அதெல்லாம் இல்லை. ஆனால் நம்ம அந்த அதை புரிந்து கொண்டு கிருஷ்ணரையும் புரிந்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி இருக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது. அதனாலதான் அவங்க கிருஷ்ணா கான்சியஸ் அவங்களும் இருந்தாங்க, அவங்களுக்கும் இது புரிய ஆரம்பிக்கும். ஓ கடவுள் என்ன பார்த்துக்குவார், எல்லாம் எப்பவும் வந்து எனக்கு அவருக்கு ஒரு துணை இருக்கும் அப்படின்போது எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும். ஓகே. ஸோ ஆனா இது வந்து அது ரொம்ப எனக்கு முக்கியம். ரெண்டு மனசா இருக்குங்க பிரபுஜி. ஏன்னா ஒரு சைடு வந்து பாக்குறப்ப ரொம்ப கன்சர்னா இருக்கும், ஒரு சைடு கடவுள் இருக்காரு. ஏன்னா நான் அந்த ஏஜ்ல இருந்து தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு 15 இயர்ஸ்ல எங்க அம்மா இல்ல. ஸோ 15 இயர்ஸ்ல இருந்து நான் தனியா நான் வளர்ந்த டைம்ல இருந்து நிறைய ப அவமானங்களாகவும் இல்லை எதுவா இருந்தாலும் நான் படுற அந்த இது வந்து குழந்தைங்க பற்றுவாங்களோன்னு ஒரு பயம் எனக்கு இருக்கு. இன்னொரு இதுல வந்து நான் என்ன வந்து அந்த டைம்ல என்னை தேத்தி கொண்டு வந்தது கடவுள் தான் அப்படின்னு சொல்லி நான் அதையும் அதே மாதிரி இவங்களும் வளர்ந்து வந்துருவாங்கன்னு நினைப்பேன். That is the best, that is the prime, அது உங்க ரியலைசேஷன். ஓகே. பாருங்க, நாரதருடைய அவர் வந்து 5வது வயசுல அவங்க அம்மாவை இழந்துட்டாங்க. அவருக்கு உற்றார் உறவினர் யாருமே இல்லை. நம்ம சொல்ல அவர் நாரதர் தானேன்ட்டு. ஆனா அது 5 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? ஆமா. அவர்களையும் வந்து கடவுள் காப்பாத்து. அதனாலதான் வந்து இப்ப காலைல நீங்க நாமேஸ்வர பிரபுஜி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணீங்கன்னா அடிக்கடி எக்ஸாம்பிள்ஸ் வரும்போது அது சொல்லுவார் இந்த மாதிரி. தட் இஸ் நம்ம உயிரினம் இந்த உலகில் பிறந்து விட்டால் அதை வந்து கிருஷ்ணர் காப்பாற்றுவார். எப்படி இப்ப வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இந்த நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கு, இல்ல வந்து எவ்வளவு 84 லட்சம் வகையான ஸ்பீசிஸ் இருக்கு இல்லையா, உயிர் வாழிகள் இருக்காங்க. அவர் எல்லாம் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. அதுக்கு யாராச்சும் இப்ப மனுஷனுக்கு மாதிரி அவங்களுக்கு யாராச்சும் சம்பாதிச்சு கூட அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பிகாஸ் ஒவ்வொரு ஸ்பீசிஸும் அதை வந்து கவனிக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து the Lord has programmed everything in the world. அதனாலதான் சொல்றோம் நம்ம எவ்ரிதிங் இங்க நடக்கிறது எல்லாம் வந்து அவர் ப்ரோக்ராம் பண்ணியாச்சு. அது எல்லாமே ஸ்ட்ரக்சர். மனுஷன் பண்ற மாதிரி மிஸ்டேக்ஸோடையோ அப்படியோ கிடையாது. அவர் வந்து எல்லாம் பிளான்ட் எவ்ரிதிங் இஸ் ஹேப்பனிங் அந்த மாதிரி. அது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அது நமக்கு இப்ப நீங்க சொன்னது வெரி நைஸ் எக்ஸாம்பிள். பாருங்க 15th இயர்ல அது வெறும் டஃப் இயர் இல்லையா. 15 இயர்ஸ்ல வந்து நம்ம வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸ் இல்லைன்னா மனசு ரொம்ப இதா இருக்கு நமக்கு. அப்ப இருந்து பாருங்க உங்களை காப்பாற்றி ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு இல்லையா. That's all because of the Lord's mercy. அதே மாதிரி he will take care of his children also. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் 15 இயர்ஸ்ல இருந்து குழந்தை எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சில்ட்ரனுக்கு நம்ம ஒரு வழிவாய்ப்பு கொடுக்கணும். வாட் இஸ் டு பி டாட் டு தெம், அவங்க மனசுல என்ன நமக்கு சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு எப்படி வாழ்க்கையை வந்து எதிர்கொள்ளணும்னு சொல்லி கொடுக்கணும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்லி கொடுத்து கிருஷ்ண மேல பக்தி வச்சு அந்த வழிமுறை சொன்னோம்னா they will also do very well. அது ரொம்ப முக்கியமாக இருக்கு. அதனாலதான் சொல்றேன் கிருஷ்ண உணர்வு முழுமையாக இருந்தார். சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி நான் ஒண்ணு சொல்றேன் பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. நம்ம வந்து நம்ம வளர்ந்துருக்கலாம் பிரபுஜி, நம்ம அப்பா அம்மா இல்லாம வளர்ந்துருக்கலாம். அந்த கஷ்டத்துல நம்மளோட அனுபவிச்சுட்டு நம்மளோட போட்டோம். ஆனா அதுங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது நம்ம இருக்கோம் இல்லைங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு. அதனாலதான் அப்ப நம்ம நான் சொல்றேன் இல்ல, இப்ப வந்து நான் இன்னைக்கு இருக்கேன், நாளைக்கு இருப்பேன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? யுதிஷ்டர் கிட்ட கேள்வி கேட்டாங்க. ஓகே, அந்த கதை தெரியுமான்னு தெரியல. தட் இஸ் அந்த ஒரு லேக் ஒரு இது இருக்கு. தட் இஸ் 5 பஞ்ச பாண்டவர்களும் வந்து பிரச்சனம் தானே பிரபுஜி. எக்ஸாக்ட்லி. கதை தெரியுமா அது? சொல்லுங்க மாதாஜி. இல்ல, அந்த யக்ஷன்றது பாம்பு, அது நிறைய கேள்வி கேட்கும். பாண்டவர்கள் வந்து ஒருத்தரா யுதிஷ்டர் லாஸ்டா போவாரு. எல்லாரும் மயங்கி எல்லார்கிட்டயும் கேள்வி கேட்கும். ஆனா அவங்க தண்ணி தாகத்துல சொல்லாம குடிக்க போவாங்க. ஃபர்ஸ்ட் சிப்லயே அவங்க மயங்கி விழுந்துருவாங்க. அப்புறம் கடைசியா யுதிஷ்டர் வருவாரு. ஆனா யுதிஷ்டர் பொறுமையா எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவாரு. அதுதான் பிரச்சனை பிரபுஜி. எப்படின்னா மாதாஜி சொன்னதுதான் ஜிஸ்ட். தட் இஸ் இந்த ஒரு யக்ஷ இருப்பாங்க, ஒரு ஒரு இவங்க அந்த இதுல இருக்கிற டைம்ல, அவங்க அந்த காட்டுல இருப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல அப்போ போய் ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி குடிச்சிட்டு வரும்னு சொல்லுவோம். அங்க ஒரு லேக் இருக்கும். அந்த லேக்ல தண்ணி குடிக்க போகும்போது அங்க இருக்கிற யக்ஷி வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாதான் நீங்க வந்து குடிக்க முடியும் அப்படின்ட்டு. அப்ப கேள்வி வந்து ஒருத்தர கேட்பான். தட் இஸ் வந்து இந்த உலகத்துல வந்து எது வந்து நிரந்தரமானது, எது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு. வாட் இஸ் தட் வில் ஹேப்பன் அப்படின்ட்டு.
உலகத்துல வந்து எது கண்டிப்பாக நடக்கும் எல்லாரும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஃபர்ஸ்ட் வந்து சின்ன ஆள் யாரு சகதேவன் போனாரு, அப்புறம் நக்லன் போனாரு, அப்புறம் வந்து அப்படியே பீமன், அப்புறம் அர்ஜுனன். அப்போ அவங்க வந்து கேட்ட கேள்வியில அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க, அந்த தண்ணி குடிச்சு அப்படியே மயங்கி மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ இவர் கடைசியில யுதிஷ்டர் போறாரு. யுதிஷ்டர் போற டைம்ல அவர்கிட்ட கேட்கிறாரு, எது வந்து விச் இஸ் ஒன் தட் இஸ் டெஃபினெட்லி கோயிங் டு ஹேப்பன் டு எவ்ரிபடி, என்னன்னு கேட்கிறாரு. அப்போ வந்து யுதிஷ்டர் சொல்ற ஓகே அப்படின்னா டெத், அவர் எல்லாருக்கும் மறைவு உண்டு. ஆனா அது வந்து எப்போன்னு சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பாக யாராலும் அதிலிருந்து தப்ப முடியாது அப்படின்னு கிளியரா சொல்றோம். அப்போ என்னது, அப்போ 5 பேர் மற்றவங்களுக்கு எல்லாம் அந்த எக்ஷன் வந்து எல்லாருக்கும் உயிர் கொடுத்து எல்லாம் வந்துடுறாங்க. ஸோ இதுல வந்து நமக்கு என்ன இந்த பாடம் அப்படின்னா, நம்ம இந்த இது இந்த பிரபஞ்சத்தில் நம்ம தோன்றினால் இந்த பிரபஞ்சமும் தோன்றுகிறது, அதற்கும் முடிவுண்டு, பிரம்மாவுக்கும் முடிவுண்டு. டைம் மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கலாம். அதனால நம்ம வந்து நோபடி இஸ் கேரண்டீட் ஓகே இந்த டைம்ல நமக்கு வந்து முடிவு உண்டுன்னு சொல்ல முடியாது, இல்ல இந்த டைம்ல தான் பிறக்க போறோம்னு சொல்ல முடியாது. அது கிருஷ்ண கையில தான் இருக்கு. அதை பத்தி நமக்கு தெரியும்னா அது அந்த அளவுக்கு நம்ம வந்து தீர்க்கதரிசியா இருக்கும். அது நமக்கு வந்து அந்த மாதிரி கேப்பபிலிட்டிஸ் நமக்கு இன்னும் பிளஸ் பண்ணல கிருஷ்ணன் நமக்கு. ஸோ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ மாதாஜி கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சம்திங் வில் ஹேப்பன், திஸ் வில் டெஃபினெட்லி ஹேப்பன் சம்டே. அது வந்து எப்போன்னு இருக்கலாம். அதை விட்டு அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அதற்கும் நம்ம வந்து பிளான் பண்ணணும். இப்போ நாம் பட்ட கஷ்டம் வந்து என் குழந்தைங்களுக்கு படக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன்னா, நம்ம இந்த பகவத்கீதையெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அது சரியானது நம்ம நினைக்க கூடாது. நமக்கு என்ன தெரியுது, பகவத்கீதை எல்லாம் தட் இஸ் அவர்கள் எந்த ஆத்மானாலும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம குழந்தைங்களும் ஒரு ஆத்மா தான் இல்லையா? நம்ம இந்த உலகத்துல நம்ம செய்த அந்த சுகுத்தி வழியாக அவங்க நமக்கு குழந்தையா பிறந்திருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஹஸ்பண்டோ, நம்ம ஒய்ஃபோ, நம்ம குழந்தைங்களோ, பிரதர்ஸோ, சிஸ்டர்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு சுகுத்தினால அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்கு. ஆனால் அவர்கள் எல்லாம் ஒரு ஆத்மாக்கள் தான். அந்த ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் அந்த உடல் எப்படி கிடைச்சது, அவர்களுடைய செயல்கள் எப்படி, அவர்களோட முக்குணங்கள் வழியாக இல்லையா படிச்சிருக்கோம் நம்ம முன்னாடி இருக்கிற சாப்டர்ஸ்ல. 5th சாப்டர்ல பார்த்தோம், 4th சாப்டர்லையும் கொஞ்சம் பார்த்தோம் அதை பத்தி. இதுலயே நம்ம வந்து பார்த்தோம், போன சாப்டர்லாம் டீட்டெயிலாக பார்த்தோம். நம்ம இன்னும் வந்து பார்த்தோம், முக்குணங்களை பத்தி பார்க்க போறோம், 10 சாப்டர்ஸ்லையும் பார்ப்போம். இந்த முக்குணங்களுடைய கேரக்டர் தான் வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி அப்படி இப்படின்ட்டு நம்ம ஒருவருடைய செயல்கள் இல்லையா, அந்த செயல்கள் வரும்போது நமக்கு அந்த கர்ம பலனும் வருது. அப்போ கர்ம பலன் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுது, நமக்கு வந்து கிளியரா தெரியுது. அந்த கர்ம பலனாலையும் அவர்களுடைய இச்சைனால அந்த உடல் கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ அதனால அந்த ஜீவாத்மா நம்மளுடைய குழந்தையோ இல்லை நம்மளுடைய ஸ்பௌசஸோ நம்ம பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அவர்களை சார்ந்தது தான். நம்ம ஒன்றும் பண்ண முடியும், தவிர்க்கவே முடியாது இல்லையா? நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம இது வரைக்கும் படிச்சதை வச்சு நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து நம்மளுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டி என்ன, கிரகஸ்தன் எல்லாவரையும் நம்ம அவர்களுக்கு சேஃப்டி கொடுக்கணும். இதெல்லாம் கிருஷ்ண மேல நம்ம நம்பிக்கை வச்சு நம்ம இந்த அகர்மா நிலையில எல்லாருக்கும் நம்ம செய்ய வேண்டிய செயல்களை செய்யறோம், அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும். ஆனால் அந்த செயல்கள் வச்சு அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அவர்களுடைய குணாதிசயங்கள் வழியாகவும் அவர்களுடைய இந்த என்ன சொல்றது, அவர்களுடைய கர்ம பலனாலும் அவர்கள் வந்து அவர்களுடைய பலனை அனுபவிப்பார்கள். அது வந்து நம்ம எந்த விதத்திலையும் மாற்றவும் இதுவும் பண்ண முடியாது. ஆனால் அவர்களும் வந்து பக்தியில் ரியலைஸ் ஆகி அவர்கள் வாழ்க்கையை வாழும்போது அந்த கர்மத்தின் அந்த பலன் வந்து அந்த அளவுக்கு வந்து அது என்ன சொல்றது, இஃபெக்ட் வந்து கூடுதலோ குறைவோ ஆகலாம். அதனாலதான் நம்ம சொல்றோம் எல்லாரையும் அவர்கள் எல்லாம் கிருஷ்ண பக்தியில் இருக்கும்போது, ஆன்மீகத்தில் இருக்கும்பொழுது அவர்கள் தவறு இழைக்கிறது வந்து கம்மியாகிறது. அதனால வந்து அவர்கள் கர்ம பலத்தினுடைய உக்ரம் வந்து குறைந்து விடுகிறது அப்படின்ட்டு. ஸோ நம்மளுடைய பிரிஸ்கிரைபிலிட்டி வழியே செய்யலாம். குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்,
அதுக்கு அவர்கள் செல்வம் நம்ம கொஞ்சம் அதற்கு வேண்டி அத்தியாகாரம் இல்லாம தேவையான அளவுக்கு நம்ம செய்ய சிம்பிளிஸ்டிக் எல்லாம் பண்ணலாம். நம்ம அதெல்லாம் நம்ம கையில நம்மளுடைய ப்ரிஸ்கிரைப் டியூட்டி. அதை விட்டுட்டு அதுக்கு மேல் நம்ம செய்யணும். நம்ம வந்து நான் தான் இந்த உடல் நான் இருக்கிறேன், இந்த உடல் இருக்கு இல்லையோ, அந்த உடல் தான் நான், அந்த உடல்னால நான் எது வேணா சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உன்னதமான இது செயல் கிடையாது, உன்னதமான அறிவு கிடையாது. ஓகே, கிளியரா எல்லாருக்கும் அது? இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கா மாதாஜி? எனி தாட்ஸ் நான் சொன்னதை வச்சுட்டு? கிளியர் பிரபுஜி. இது நான் சொல்லல, நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. இது எதுவுமே என்னுடைய வியூஸ் கிடையாது, சாஸ்திரம் சொல்லுது. அது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஓகே, ஸோ அதனாலதான் ரொம்ப முக்கியமானதான் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு, தட் இஸ் பயம், மனதில் இருக்கிற பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்படி இல்லாமல் இருக்கணும்னா இதுதான் உணர்வு. கிருஷ்ண உணர்வில் இருந்தால் கடவுள் எல்லாம் பார்த்து கொள்வார் தான். அவசியம் ரக்ஷவே கிருஷ்ணா அப்படின்னு மனசுல வச்சுக்கணும். அப்படின்னா கிருஷ்ணர் என்னை கண்டிப்பாக காப்பாற்றுவார் அப்படின்னு மனதில் இருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றுவார். ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா உயிரினங்களையும் எல்லாவற்றையும் வந்து அவர் காப்பாற்றுவார். ஓகே, கிளியர் எல்லாருக்கும்? எஸ் பிரபுஜி. அத அந்த போட்டோல சிம்பாலிக்கா ரெப்ரசென்ட் பண்ணிருக்காங்க, அப்படிதானே பிரபுஜி? கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்க ரொம்ப பயப்படுவாங்க, பயப்படும். கிருஷ்ண உணர்வு இருக்கிறவங்க அந்த ரைட் சைட்ல இருக்க மாதிரி அவ்வளவு கான்பிடென்ட்டா இருப்பாங்க, சந்தோஷம், மனது நிறைவாக ஹாப்பியா அவங்க இருப்பாங்க. இவங்கன்னா எல்லாரும் எப்பவும் ஏதாச்சும் ஒரு பயம், சஞ்சலம், துக்கம், இல்லாட்டி வந்து ஒரு கோபம், இல்லாட்டி டிஸ்டர்ப்டு மைண்டா இருக்கும். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம படி சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எதான் சொல்றாரு, என்ன சொல்லுங்க பிரபு? இல்ல படிட்டோம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு படிங்க, மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யுஜ்ஜன் ஏவம் சதாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தம் அதிகச்சதிஹி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, கிருஷ்ண லோகத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ நம்ம என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. நம்ம பார்த்தோம் இல்லையா, தட் இஸ் எப்படி உட்காரணும், எப்படி நினைக்கணும், யாரை நினைக்கணும், இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கிற யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன், மனது ஒழுக்கமாயிடுது இல்லை, மனது வந்து ஒழுக்கத்தோடு இருக்கிறது, ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள மனதுடன் அப்ப எதை கலைகிறது? பௌதிக வாழ்க்கை கலைந்து விடுகிறது. அப்படின்னு என்ன, மனதில் வந்து பௌதிக எண்ணங்கள் எதுவுமே வந்து தோன்றாது. கிருஷ்ண உணர்வு மட்டும்தான் இருக்கும். கிருஷ்ணரை எப்படி அடைய வேண்டும் அப்படின்னு இருக்கும். அவருடைய இலக்கு என்ன? இறைவன் திருநாட்டுக்கு சென்றடைய வேண்டும், வைகுண்டம் இல்ல கோலோகத்துக்கு சென்று அடைய வேண்டும் அப்படின்ட்டு அவர் மனதுல வந்து அந்த குறிக்கோள் வந்தது. ஸோ இந்த நிலையில் இருக்கிறவர்கள் வந்து கண்டிப்பாக அந்த பௌதிகத்தையும் கலைந்து ஒருமனப்பட்ட மனதுடன் கிருஷ்ணரையை நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் வந்து இறைவன் திருநாட்டை சென்று அடைகிறான். வேற எந்த நிலையிலும் கிருஷ்ண திருநாட்டை அடைய முடியாது. ஏன்னா மனசுல கொஞ்சம் வந்து நமக்கு பௌதிக உணர்வு இருந்தால் கூட நமக்கு செல்ல முடியாது, ஏன்னா வீழ்ச்சி அடைந்திருக்கும். அதனால்தான் வந்து நான் வந்து அந்த அடிக்கடி சொல்ற ஒரு எக்ஸாம்பிள், தட் இஸ் விஸ்வாமித்திர முனி வந்து மேனகையுடைய இதனால அவருடைய யோக நிலை மாறி போனது. ஸோ அந்த காம இச்சை மனதில் வந்ததுனால என்னாச்சு? வீழ்ச்சி அடைகள். ஓகே, ஸோ எப்பேற்பட்ட யோகி கூட அது நடக்கும். கிருஷ்ண அந்த டைனால்தான் அந்த அப்போ வந்து அவருக்கு வந்து இது என்ன சொல்றது, லிபரேஷன் இருக்க முடியல. அப்புறம் திருப்பி அதுக்கப்புறம் அவர் பெரிய மகாமுனி, அதுக்கப்புறம் அதுல இருந்து வீடுபட்டு எல்லாம் வந்து அவர் வந்து லிபரேஷன் ஆன பெரிய மனிதர், அது வேற. ஆனால் அவருக்கும் வீழ்ச்சி ஏற்பட்டது. ஸோ
ஸோ நம்ம வந்து இதுல தான் யோக நிலையில் இருக்குதுன்னா, யோகம் வந்து நம்ம அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண மாதிரி உடல் பயிற்சி மாதிரி வச்சுட்டு என்னோட உடல் பருமனை குறைப்பதற்காகவோ இல்லை வந்து நான் வந்து ஹெல்த்தியா இருக்கிறதுக்காகவோ அதோடைய குறிக்கோள் கிடையாது. குறிக்கோள் என்ன? இறைவனின் திருநாட்டை நான் சென்றடைய வேண்டும் என்பது, அதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஸோ அந்த நிலையில வந்து இப்போ நம்ம பார்த்தது அந்த முன்னாடி இருக்க ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்த வழியில் நம்ம இருந்தோம் என்றால் கண்டிப்பாக அந்த குறிக்கோளை நாம் அடையலாம் அப்படின்ட்டு நமக்கு கிருஷ்ணர் சொல்றாரு. ஒரு பர்ஃபெக்ட் யோகினா யாரு? கிருஷ்ண உணர்வில் இருந்து நம்ம அவருடன் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். அந்த நிலையை நாம் இருக்க வேண்டும். அப்பதான் கிருஷ்ணலோகத்தை சென்றடைய முடியும். இப்போ யாரு இந்த யோகா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த யோக நிலையில இல்லாம இருந்து ஒருத்தர் வந்து ஃபாஸ்ட் ட்ராக்ல கிருஷ்ணரை போய் அடையிறாரு. யாரு அவங்க? காட்டுல சென்று சந்நியாசம் எடுத்து தனியாக வந்து இந்த மாதிரி யோக பயிற்சி எல்லாம் இல்லாமல் அவர்கள வந்து ஈஸியா கிருஷ்ணன் அடைகிறாங்க. யார் அவங்க? எக்ஸாக்ட்லி பக்தி யோகத்துல இருக்கிறவங்க. ஏன்னா பக்தி யோகத்துலயும் இதேதான். காரணம் என்ன? மனதை வேற எதுவுமே நினைக்கிறது இல்லை. அவங்க கிருஷ்ணன் மட்டும்தான் நினைக்கிறாங்க 24/7. நம்ம நேற்று பார்த்த மாதிரி we always remember Krishna, never forget Krishna. Do everything for Krishna. அப்படி இருக்கும்போது வேற எதுவுமே இல்லை. சேம் திங் யோகிகளும் அதுதான் பண்றாங்க. அந்த நிலை வரும்போது தான் அவர்கள் கிருஷ்ணனை சென்றடைய முடிகிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணன். 16 அதான் பார்த்தீங்களா, யோகத்தின் நோக்கம் ஜட வாழ்க்கையை முற்றிலும் களைவதற்கு என்ன தேவை? ஆன்மீகவானில் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைவதற்கு தான் நம்முடைய குறிக்கோள். கிருஷ்ணரை பற்றி பக்குவமாக புரிந்து கொண்டவர்களுக்கு தான் அந்த நம்ம செல்ல முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஸோ யோகத்தின் நோக்கம் எது கிடையாது. ஆரோக்கியத்தை பார்க்கறது, இல்லை ஜட வசதி பார்க்கறது, உடற்பயிற்சியை பார்க்கக்கூடாது. சிலவங்க வந்து சூன்யமா இருக்குன்னு சொல்லுவாங்க. மனதுல வந்து சூன்யத்தை வரவழைக்கணும். எப்படி நம்ம மனதுல சூன்யத்தை வரவழைக்கணும்? இந்த மனதான ஏதாச்சும் ஒண்ணுல தான் நம்ம மனசுல, அதுதான் பிரச்சனை. பார்க்காதேன்னா அதை பார்க்கும், செய்யாதேன்னா மனசை ஞாபகத்துல மாயிலிருந்து விடுபடணும். அதுக்கு எப்படி நம்ம வந்து இருக்கும்போதுதான் இதே நம்ம பார்த்த இப்ப சொன்ன மாதிரி இந்த ஸ்லோகத்துக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி நம்ம நாசி நுனியில் நம்ம வந்து நம்மளுடைய இதை செலுத்தி நம்ம வந்து பரமாத்மாவை நினைக்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா நிறைய சூன்ய நிலையில கிருஷ்ண ஒன்றிய நிலைக்கு சென்று விடுகிறோம். அதுதான் வந்து ஆனந்தம் இருக்குல்ல, இந்த பிளிஸ் இருக்கிற. ஸோ அதே மாதிரி வந்து யோகத்தை சித்திகள் பெறறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பார்த்தோம், நம்ம அன்னைக்கு எக்ஸாம்பிள் இந்த இவங்கெல்லாம் இந்த ராவணன், அதே மாதிரி வந்து இரண்யகசிபு, இவர்கள் எல்லாம் யோக கடும் தவங்கள் எதுக்காக புரிந்தார்கள்? சித்திகளை பெறறதுக்கு. அதுவும் வந்து யோகத்தின் நோக்கமா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நம்ம இதுல தெரிகிறது. ஸோ நம்ம வந்து என்ன பார்க்குறோம் இங்க, பல்வேறு யோக பயிற்சிகளில் எப்படி என்ன கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இது எல்லாத்தையும். ஆனால் நம்ம வந்து பக்தி யோகத்தில் வந்து இந்த கர்மயோகம் செய்தாலும் சரி, ஞான யோகம் இருந்தாலும் அஷ்டாங்க யோகத்திலும் வந்து வீழ்ச்சி அடைகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஜாஸ்தி. கர்மயோகம் இல்ல பலன் தரும் கடமைகளை பற்றுதல் இல்லையா? கர்மயோகம்னா கர்ம யோகமா எப்ப மாறும்? அகர்ம நிலையில இருக்கும்போது இல்லையா? ஏன்னா அந்த டைம்ல கிருஷ்ணனுக்கு சமர்ப்பிக்கணும். அப்போ அது பக்தி ஆயிடுது. ஞான யோகம் எப்படி? பிரம்மனில் ஐக்கியமாக மூலியமாக துன்பங்கள் தப்பிக்க ஆசைப்படுகிறது. அப்படி என்பது என்ன? நானும் என்னுடலும் உண்டு, கிருஷ்ணர் கடவுளுக்கு வந்து உருவம் கிடையாது அந்த மாதிரி நினைக்கிறவர்கள் என்ன, அவர்கள் வந்து ஞானம், அவர் கிருஷ்ணர் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அவருடைய கிருஷ்ணருடைய நிலை அவர்களுக்கு முழுமையாக தெரியறதில்லை. ஸோ அவர்கள் தான் அந்த பிரம்மனில் சென்று அடைகிறார். பிரம்மன் சொல்லும்போது பிரம்ம ஜோதி. அஷ்டாங்க யோகம் இருக்கிறவங்க யோகிகள் என்ன, அவர்களுக்கு வந்து கிருஷ்ணர் இருக்கார் உருவத்தை வந்து அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள். அந்த உருவம் பரமாத்மா. அப்போ அவர்கள் எதுக்கு நிறைய அவர்களுடைய எதனால இந்த வாய்ப்பு யோகத்தை செய்கிறார்கள்னா சித்திகள் பெறறதுக்கு. நம்ம சொல்ற உடற்பயிற்சிக்கு வேண்டி, இல்லை இதை கட்டுப்பாட்டுறதுக்கு வேண்டி, அப்படி இப்படின்னா சொல்றது வந்து எல்லாம் வந்து
பலநோக்கு செயல்கள். ஸோ அதுவும் வந்து கிடையாது. ஆனா அதுவே நம்ம வந்து இங்கே பரமாத்மாவில் நம்ம ஒன்றி அப்புறம் கிருஷ்ணருக்கு சேவை செய்து கிருஷ்ணலோகத்துக்கு சென்றடையறதுக்கு தான் இந்த யோகத்தை நான் செய்யறேன் அப்படின்னு அவங்க மனதில் நினைத்து கொண்டால் அப்போ வந்து இந்த அஷ்டாங்க யோகம் வந்து பக்தி யோகமா மாறிவிடுகிறது அவர்கள். அப்பொழுது அவர்கள் அந்த கோலோகத்துக்கு கிருஷ்ணன் திருநாட்டுக்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த கர்ம யோகமானாலும் சரி, ஞான யோகமானாலும் அஷ்டாங்க யோகமானாலும் சரி, எல்லாம் வந்து பர்ஃபெக்ட் கிடையாது, வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ண பக்தர் வந்து நிஷ்காம நிலையில் வந்து பக்தி செய்கிறார்கள். நிஷ்காமம் அப்படின்னா நிஷ்காமம், காமம் இல்லாமல் அற்ற டிசையர், ஆசை அற்ற நிலையில் கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறார்கள். எந்த செயல்களும் அவர் கிருஷ்ணருக்கே செய்கிறார்கள். அப்பொழுது வந்து கிருஷ்ணரை சென்றடைய முடியும். அதனால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஓகே, நம்ம அப்போ பதம் 16, 17, 16 and 17. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாத்யஷ்ணதஸ்து யோகோஸ்தி ந சைகாந்தம் அனஷ்ணதஹ ந சாதி ஸ்வப்னஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபு. தெரியல, என் கனெக்ஷன் தான் ப்ராப்ளம். எல்லாருக்கும் கேட்டுச்சா மாதாஜி சொன்னது, வாசிச்சது? கேட்டுச்சு பிரபுஜி. ஓகே, ஃபைன். அப்ப எனக்கு தான் ஃபைன், தேங்க்ஸ். இப்போ எனக்கு தான் இன்டர்நெட் கனெக்ஷன் ப்ராப்ளம். ஓகேண்ணா ப்ராப்ளம். ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னா, அர்ஜுனா, எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் இல்லையா? ஒரு யோகி ஆகிறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அவன் இருக்கணும்? எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்ணுகிறான். நிறைய சாப்பிடுறது இல்லையா, சொல்லுவாங்க இல்லையா, லிவிங் டு ஈட் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல. சிலவங்க ஈட்டிங் டு லிவ். நம்ம வந்து எப்படி இருக்கணும்? ஈட்டிங் டு லிவ். நம்ம உடம்புல இந்த உயிர் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம சாப்பிடணும் இல்லையா? அதை விட்டு சாப்பிட்றதுக்காக நம்ம உயிர் வாழணும்னா சரி கிடையாது. அதனால குறைவாக உண்டாலும் சரி, இல்லை அதிகமாக உண்டாலும் சரி, அது வந்து யோகத்துக்கு உரித்தானது கிடையாது. அதே மாதிரி உறக்கம், மிக அதிகமாக உறங்கினாலும் சரி, மிக குறைவாக உறங்கினாலும் சரி, அவனுக்கும் வந்து யோகியாருக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதிகமாக உறங்குறவங்க என்ன, தமசிக் இல்லையா? தமசிக் ஆக்டிவிட்டியில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போ தூங்கிட்டு இருப்பான், நிறைய சாப்பிடுவான் இல்லையா? இந்த நாக்கு டேஸ்டுக்காக தான் அவர் வாழ்க்கையை வாழ, அந்த மாதிரி. ஸோ அவனுக்கு வந்து அத்தகையவனுக்கு வந்து யோகியாத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ நம்ம என்ன ரொம்ப முக்கியம், தூக்கமும் பசி இல்லையா, பயிரையும் நாக்கையும் அடக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்படின்னா, தூக்கம் அதிகமாக இருக்கிறவன் வந்து தமசிக் சொல்றோம். அதே மாதிரி அதிகம் உண்ணுபவன் பார்த்தீங்கன்னா தமசிக் சொல்றோம் நம்ம. ஏன்னா அவர்கள்லாம் ஜாலியா லேசியா இருக்கிற பார்க்கறாங்க. அதே வந்து தூக்கம் கம்மியா இருக்கிறவன் அப்படின்னா யாருக்கு தூக்கம் கம்மியாகும்? யார் வந்து மிகவும் குறைவாக சாப்பிடுவாங்க? யாரு? மனது வந்து சஞ்சலப்படுகிறவர்கள், ஏதாச்சும் ஒரு என்ன டென்ஷன் இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு வேற ஏதாச்சும் வேலையை செய்து முடிக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மிக குறைவாக உண்பார்கள், மிக குறைவாக தூங்குவார்கள். சிலவங்க சாப்பிடாம இருப்பாங்க. இப்போ பார்க்குறோம் இல்லையா,
ஐ வாண்ட் டு மெயின்டைன் மை பாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப இதெல்லாம் சாப்பிடாம எல்லாம் இருக்காங்க. அவங்க ஃபாஸ்ட் அப்படின்ட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட இயற்கையிலே நமக்கு வந்து கொஞ்சம் இந்த சாப்பிடணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அரை வயிறு சாப்பிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆயுர்வேத முறையில வந்து நம்ம வயிறுல வந்து பாதி இடம் காலியா வச்சிருக்கணும். அது வந்து அது காற்றா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து நமக்கு இந்த டைஜஷன் நடக்கும். அதை விட்டு ஃபுல்லா சாப்பிட்டா டைஜஷனும் நடக்காது, நம்ம மந்தமா போயிடுவாரு. ஸோ இந்த சொன்ன மாதிரி தூக்கம் குறைவா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து ரஜசிக் குணம் ஜாஸ்தியா இருக்கும். எனக்கு அது செய்யணும், இல்லை இது செய்யணும், ஏதாச்சும் ஒரு பௌதிக குறிக்கோளுக்கு வேண்டிதான் அது நடக்கும். அதே மாதிரி இந்த அதிகம் பார்க்கிறவங்க பார்த்தீங்கன்னா தமசி குணத்தில் இருக்கும் தான் இந்த மாதிரி செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகியாவுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மனதுக்கு வந்து ரெஸ்டும் தேவை, போதுமான அளவுக்கு உணவும் தேவை. அதனால்தான் யோகிகள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் யோக நிலையில வந்து முற்றி போய் அந்த அதிகம் அந்த உயர்ந்த நிலை வர வர பார்த்தீங்கன்னா காற்றை தான் உண்ணுவார்கள். அப்படின்னு காற்றை உண்ணுவீர்கள் அப்படின்னு என்ன, பிராணவாயுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு அவங்க உயிர் வாழ்வாங்க அவங்க. ஸோ they will get food from the air itself. அவங்க உயிர் வாழ்றதுக்கு வேண்டி இருக்கிற அந்த இது காற்றிலிருந்து அவர்களுக்கு. ஸோ சித்திகள் நமக்கு வந்து சொல்றோம், இந்த பயிற்சி வந்து நமக்கு பயிற்சியில் நாம் வந்து ஹையர் ஸ்டேஜஸ் போக போக நமக்கு வந்து அந்தந்த சித்திகள் வரும். ஸோ அது நம்ம தெரியும். அதனாலதான் ஆனால் இப்போ பக்தர்கள் நம்ம வந்து இருக்கிற நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் தான் ஏகாதசி விரதம் எடுக்கணும் இதெல்லாம் சொல்றோம். ஏகாதசி விரதம் எடுக்கும்போது எப்படியாவது 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து பாடி கிளென்ஸ் ஆகும். பாடி கிளீன் ஆகிற டைம்ல ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த பாடியில் இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகுறது. அதே மாதிரி நம்ம வந்து ரீஜெனரேட் பண்றதுக்கும் வந்து அது ஹெல்ப் பண்ணுது. ஏகாதசின்னு சொல்லி நம்ம வந்து அரிசி மட்டும் இது சொல்லுவாங்க, கிரெயின்ஸ் இது மட்டும் சாப்பிட்டோம், பாக்கி என்ன நான் ஃபுல்லு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அது அர்த்தம் கிடையாது. ஆனா ஒவ்வொருத்தருடைய உடலுக்கு அவரோட உடல்நிலைக்கு ஏற்ப அவர்கள் வந்து தேவையானது தான் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும் எதெல்லாம் ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் நம்ம இருக்கோம் தவிர, இப்போ நான் ஃபாஸ்ட் பண்ண ஏகாதசியில வந்து கிரெயின்ஸை தவிர பாக்கி எல்லாம் சாப்பிடலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம அப்படியே ஜாஸ்தி சாப்பிட்டா அப்புறம் அதுல பிரயோஜனம் கிடையாது. எதுவும் வந்து ஹரே கிருஷ்ணா அதிகமாக பிரபுஜி. குறைவா இருக்கக்கூடாது. சொல்லுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் கிளாஸுக்கு ஆக்சுவலா டிவோட்டிஸ்லாம் வந்துட்டாங்க பிரபுஜி. ஓ சாரி சாரி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சாரி, நான் வந்து போன கிளாஸ் இருக்கல இல்லையா, அதனால இன்னைக்கு கிளாஸ் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், கவனிக்கவும் இல்லை. சாரி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம். 16 இல்லையா, நீ ஸ்டாப் பண்ணிக்கிறோம். நான் பாக்கி நம்ம சாரி we have completed 16 இல்லையா இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. Before leaving, please make me host so that once my faculty comes, I will make her host. Sure.